ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குமார் கலாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கையளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து செவந்து வந்தோடனே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 1.5 இன்ச்சு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 5 காய்ந்த மிளகாய், புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விடலாம். க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க புதினாவை போட்டுடலாம். நல்லா இதை வதக்கி விடலாம். இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். புதினா நல்லா சுருளை வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு போதும். இதோட ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். புதினா சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை காய்ந்த மிளகாய், வெங்காயத்தூள் போட்டுக்கலாம். தாளிப்பு சட்னியில் சேர்த்துடலாம். புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசையோடு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.